தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அப்பா தந்தையே ஆராதிக்கிறோம். கருப்பையினின்று என்னை வெளிக்கொணர்ந்த என் தந்தையே ஆராதிக்கிறேன். மண்ணுலகை பேணி நீர்நில வளத்தை பெருக்குகிற என் தந்தையே ஆராதிக்கிறேன். ஞானத்தால் பூ உலகிற்கு அடித்தளமிட்ட என் தந்தையே ஆராதிக்கிறேன். விவேகத்தால் வானங்களை நிலை பெறச் செய்த என் தந்தையே ஆராதிக்கிறேன். உமது அறிவாற்றலால் நிலத்தின் அடியிலிருந்து நீர் பொங்கி வரச் செய்கிற என் தந்தையே ஆராதிக்கிறேன். உயிர் அனைத்திற்கும் சொந்தக்காரரான என் தந்தையே ஆராதிக்கிறேன். இனி நிகழவிருப்பதை திட்டமிடும் என் தந்தையே ஆராதிக்கிறேன். அனைத்தையும் அளவோடும் கணக்கோடும் நிறையோடும் ஏற்பாடு செய்கிற என் தந்தையே ஆராதிக்கிறேன். ஞானத்தை படைத்து அதை கணக்கிட்ட என் தந்தையே ஆராதிக்கிறேன். ஓம் வேலைப்பாடுகளை எல்லாம் ஞானத்தால் நிரப்புகின்ற என் தந்தையே ஆராதிக்கிறேன். ஓம் ஈகைக்கு ஏற்ப எல்லா உயிர்களுக்கும் ஞானத்தை கொடுக்கிற என் தந்தையே ஆராதிக்கிறேன். படைப்பு முழுவதற்கும் ஓம் இரக்கத்தை வெளிப்படுத்தும் என் தந்தையே ஆராதிக்கிறேன். ஒளியையும் இருளையும் தூக்கு நூல் கொண்டு பிரித்து வைத்த என் தந்தையே ஆராதிக்கின்றேன். மண்ணால் படைத்த மனிதனை மீண்டும் மண்ணுக்கே திரும்பச் செய்கிற என் தந்தையே ஆராதிக்கிறேன். உயர் வானத்தின் படைகளை வகைப்படுத்துகிற என் தந்தையே ஆராதிக்கிறேன். அண்டம் முழுவதையும் படைத்த என்றும் வாழும் என் தந்தையே ஆராதிக்கிறேன். உமது கையின் அசைவினால் உலகை நெறிப்படுத்துகிற என் தந்தையே ஆராதிக்கிறேன். எம்மை உண்டாக்கிய உமது கைகளில் எம்மை வைத்துள்ள என் தந்தையே ஆராதிக்கிறேன். மிகுந்த மாட்சியையும் மேன்மையையும் படைத்துள்ள என் தந்தையே ஆராதிக்கிறேன். பகைவரின் ஆற்றலினின்றும் கை வன்மையிடமிருந்தும் எங்களை விடுவிக்கிற என் தந்தையே ஆராதிக்கிறேன். ஓம் விதிமுறைகளை கடைபிடிப்போருக்கு 1000 தலைமுறைக்கும் பேரன்பு காட்டுவேன் என்ற என் தந்தையே ஆராதிக்கிறேன். இரக்க உள்ளவரான என் தந்தையே ஆராதிக்கிறேன். இரக்கமும் பரிவும் உள்ள என் தந்தையே ஆராதிக்கிறேன். சினங்கொள்ள தயங்குபவரான என் தந்தையே ஆராதிக்கிறேன். என் மீது கருணை கண் காட்டுகிற என் தந்தையே ஆராதிக்கிறேன். பூ உலகின் அனைத்து மாந்தரிலும் மோசேயை சாந்தமிகு மானிடராய் திகழச் செய்த என் தந்தையே ஆராதிக்கிறேன். ஓ மக்களை கருணையுடன் கண்ணோக்கி அவர்களுக்கு உணவு கிடைக்கும்படி செய்த என் தந்தையே ஆராதிக்கிறேன். மன்னரின் ஆலோசகர் அரசு அதிகாரிகளின் பார்வையில் எஸ்ராவுக்கு தயவு கிடைக்கச் செய்த என் தந்தையே ஆராதிக்கிறேன். உம்மிடம் அன்பு காட்டுபவர்களிடம் இரக்கத்தை காட்டும் என் தந்தையே ஆராதிக்கிறேன். உம்முடைய கட்டளைகளை கடைபிடிப்பவர்களிடம் இரக்கத்தை காண்பிக்கும் என் தந்தையே ஆராதிக்கிறேன். தயை சாந்தம் இரக்கம் உடையவரான என் தந்தையே ஆராதிக்கிறேன். நீடிய பொறுமையும் பரிவிரக்கமும் கொண்டவரான என் தந்தையே ஆராதிக்கிறேன். கனிவும் கருணையும் கொண்டவரான என் தந்தையே ஆராதிக்கிறேன். பேரிரக்கத்தை காப்பவரான என் தந்தையே ஆராதிக்கிறேன். வாழ்வையும் இரக்கத்தையும் எனக்கு வழங்கிய என் தந்தையே ஆராதிக்கிறேன். என் குடிசையின் மீது உமது கருணை இருக்கச் செய்கிற என் தந்தையே ஆராதிக்கிறேன். என் வாழ்நாள் முழுவதும் உமது கருணையை நீடிக்கச் செய்கிற என் தந்தையே ஆராதிக்கிறேன். உமது கருணையால் என்னை மலையென உறுதியாக நிலைநிற்கச் செய்கிற என் தந்தையே ஆராதிக்கிறேன். உமது பேரிரக்கத்தை எனக்கு காட்ட மறுக்காத என் தந்தையே ஆராதிக்கிறேன். அப்பா தந்தையே ஸ்தோத்திரம் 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 தகப்பனே. அப்பா தந்தையே காணக்கூடாத ஒளியில் இருப்பவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அப்பா தந்தையே அப்பா உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கிறோம், ஆராதிக்கிறோம் தகப்பனே. அப்பா இந்த நாள் முழுவதும் உடைய பிரசன்னம் அப்பா எங்களோடும் எங்கள் பிள்ளைகளோடும் கூட இருந்து எங்களை காத்து வழி நடத்துவதாக. உலகம் முடியமுறை என்னாலும் நான் உன்னோடு இருப்பேன் என்று சொல்லியிருக்கீங்க அப்பா. பிள்ளைகள் எங்கள் ஒவ்வொருவரோடும் உடைய ஆணி பாய்ந்த கரம் அதிசயம் செய்த கரம்
காற்றையும் கடலையும் அமர்த்திய கரம் எங்களோடு கூட இருந்து இந்த நாள் முழுவதும் உடைய பிரசன்னத்தினால் எங்களை காத்து வழி நடத்துவதாக. அப்பா தந்தையே, அப்பாவும் அப்பா நீங்க தான் இரக்கம் மிகுந்த நேசர் தகப்பனே, உம்முடைய மார்பில் நாங்கள் ஒவ்வொருவரும் சாய்ந்து கொண்டு அப்பா உம்முடைய ஆறுதலால் நாங்கள் ஒவ்வொருவரும் நிறைவடைய நீங்க கிருபை செய்யுங்க. அப்பா போக்கையும் வரத்தையும் நீங்க ஆசீர்வதிங்க. உம்முடைய வல்லமை மிக்க கரம், வலிமையுள்ள கரம் அப்பா பிள்ளைகள் எங்கள் ஒவ்வொருவர் மீதும் தொட்டு எங்களை ஆளுகை செய்ய ஓம் பாதம் பணிந்து கெஞ்சி மண்டாடுகிறோம். இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவராம் இயேசுவின் ஈடு இணையற்ற நாமத்தில் ஒப்புக்கொடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.